இன்றைய புனிதர் காஸ்மீர். 1458 ஆண்டு போலந்து நாட்டில் அரச குடும்பத்தில் பிறந்தார். இளமையிலேயே ஆழ்ந்த இறை நம்பிக்கை, எளிமை, தூய்மை மற்றும் ஏழைகளின் மீது அன்பு கொண்டவர். அரச வாழ்க்கையை விட இறைவனுக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து தன்னலமற்ற சேவையில் வாழ்ந்தார். 25 வயதில் இறைவனடி சேர்ந்தார். அவரது புனித வாழ்வுக்காக புனிதராக அறிவிக்கப்பட்டார். ஜெபம். கருணை மிகு இறைவா, புனித காஸ்மீர் போல தூய்மையுடன் எளிமையுடன் அன்போடு வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமீன். இறைவனின் புனிதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.